வணக்கம் நண்பர்களே, கிட்ஸ் கேர் சார்பாக நான் உங்கள் டாக்டர் தியாகராஜன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம 1 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வரக்கூடிய சளியை பற்றி பார்ப்போம். நிறைய பேரண்ட்ஸ் என் குழந்தைக்கு சளியே போக மாட்டேங்குது டாக்டர், எப்போ பார்த்தாலும் கரெக்டுன்னு சத்தம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மெடிசன் கொடுத்துட்டு நிறையா டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு திருப்பியும் கடைசியாக என்கிட்ட வருவாங்க. ஸோ அதை பற்றிய ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். கரெக்டுன்னு சத்தம் வருது அப்படின்னா குழந்தைக்கு சளி பிடிக்கிறதுனால மட்டும்தான் வருது அப்படின்ட்டு இல்லை. ஒரு சாதாரணமான மூக்கடைப்பு வந்தால் கூட குழந்தைங்களுக்கு கரெக்டுன்னு சத்தம் வரும். ஸோ அப்போ ஒரு குழந்தைக்கு கரெக்டுன்னு சத்தம் வருது அப்படிங்கிறப்ப அது சாதாரணமான மூக்கடைப்பா இல்லை சளி பிடிச்சதுனால வந்த மூக்கடைப்பா அப்படின்னு எப்படி வேறுபடுத்தலாம், அதை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ சளி இருக்கிறதுனால வந்த மூக்கடைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் கரெக்டுன்னு சத்தம் மட்டும் இல்லாமல் கூட நான் இப்போ சொல்கிற மாதிரி ஒரு 5 சிம்டம்ஸ் கூட இருக்கும். அது என்னென்னா அந்த 5 சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூக்கிலேருந்து தண்ணி மாதிரி ஒழுதுகிட்டே இருக்கும். இல்லை மூக்கிலேருந்து வர்றது சளி முத்தி மஞ்சளாக கட்டியாக வந்துகிட்டே இருக்கிறது. தும்மல் வந்துகிட்டே இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு 15-20 டைமுக்கு மேலே தும்மல் வந்துகிட்டே இருக்கிறது. இருமல் வந்துகிட்டே இருக்கிறது. குத்தி லொக்குன்னு வரட்டு இருமல் மாதிரி இருமிகிட்டே இருக்கிறது. ஒரு நாளைக்கே பார்த்திங்கன்னா ஒரு 15-20 டைமுக்கு மேலே இரும்புகிறாங்க. அந்த இருமல்லையும் பார்த்திங்கன்னா இன்னொன்று என்னென்னா அடிநெஞ்சிலேருந்து கருன்னு சளி இருமல் மாதிரி தொடர்ச்சியாக இருமிகிட்டே இருக்கிறது. இப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது சாதாரணமான மூக்கடைப்பு கிடையாது, சளி பிடிச்சதுனால வந்த மூக்கடைப்பு. இப்போ சாதாரணமான மூக்கடைப்பு அப்படின்னா என்னென்னா யூஸ்வலாக வர சாதாரணமான மூக்கடைப்பு பகலில் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்காது. நைட் டைமில் விடிய காலையில் டைமில் ஏன்னா கிளைமேட் கூலிங்காக இருக்கிறப்ப தான் இந்த கரெக்டுன்னு சத்தம் வரும். வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இது நார்மலாகிடும். இப்போ இந்த சாதாரணமான மூக்கடைப்பு கூட எப்போயாச்சும் ஒரு வாட்டி குழந்தைங்க தும்மல் வரும். இப்போ ஒரு நாளைக்கு 5-6 டைம் தும்மல் வர்றது, ஒரு நாளைக்கு 5-6 டைம் எப்போயாச்சும் ஒரு வாட்டி அப்பப்போ லொக்குன்னு இரும்புறது. அதே மாதிரி குழந்தைங்க ரொம்ப அழுகிறப்ப மூக்கிலேருந்து தண்ணி மாதிரி வருது. இது எல்லாமே நார்மல் தான். ஸோ அதனால் இது உடனே தும்மல் வருது, இருமல் வருது, தண்ணி மாதிரி வருது, சளி இருக்குது அப்படின்னு தேவையில்லாமல் ஒரி பண்ண வேண்டாம். இப்போ ஏன் குழந்தைங்களுக்கு மட்டும் 1 வருஷத்துக்கு கீழே இந்த மாதிரி ஒரு கரெக்டுன்னு சத்தம் வருது அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள்லாம் இருக்குது. அந்த மூக்கோட துவாரம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சின்னதாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு இருக்கிறத சைஸோட ரொம்பவே சின்னதாக இருக்கும். ஸோ அப்போ அதனால் ஒரு சில்லுன்னு காற்று அடிக்குது இல்லை காற்றே கொஞ்சம் வேகமாக அடிக்குது அப்படின்னா கூட குழந்தைங்களுக்கு மூக்கடைப்பு வந்துடும். ஸோ அதனால தான் எப்போவுமே என்னென்னா நீங்கள் குழந்தை தூங்குற ரூமில் டேபிள் ஃபேன் யூஸ் பண்ணவே கூடாது. டேபிள் ஃபேன் வச்சு ரொம்ப ஃபோர்ஸாக வேகமாக காற்று அடிக்குதுன்னா அதே கூட குழந்தைங்களுக்கு கரெக்டுன்னு சத்தம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் சீலிங் ஃபேன் மட்டும்தான் குழந்தைங்களுக்கு கட்டாயம் யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணுறதும் பார்த்திங்க அப்படின்னா 2 இல்லை 3ல் வச்சுங்க. 4-5 அப்படி ரொம்ப ஸ்பீடாக வச்சுக்க வேணாம். ஸோ அந்த காற்று ரொம்ப ஃபோர்ஸாக அடிக்குது அப்படின்னாவே அதனாலே கூட குழந்தைங்களுக்கு மூக்கடைப்பு வரலாம். ஃபஸ்ட்டு இது. ரெண்டாவது என்னென்னா இப்போ நீங்கள் ஏசியெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 27-28 அந்த மாதிரி வச்சுங்க. அவ்வளோ டெம்பரேச்சர் வச்சுங்க, அதுக்கு கீழே வேணாம். அதே மாதிரி தாராளமாக குழந்தைங்களுக்கு ஏசி யூஸ் பண்ணலாம், தப்பே இல்லை. ஆனால் மந்த்லி ஒன்ஸு மறக்காமல் அந்த ஃபில்ட்ரு மட்டும் க்ளீன் பண்ணிகிட்டே வந்துடுங்க, அதுதான் மெயின். சப்போஸ் இப்போது வெளியே மழை பெய்யுது, கிளைமேட் ரொம்ப கூலிங்காக இருக்குது, சில்லுன்னு இருக்குது அப்படின்னா குழந்தைய வெளியவே கொண்டு வர வேண்டாம், உள்ளேயே வச்சுங்க, ரூம்குள்ளேயே வச்சுங்க. சப்போஸ் குழந்தை இருக்கிற ரூமே ரொம்ப சில்லுன்னு கூலிங்காக இருக்குது அப்படின்னாலும் நைட் டைமில் விடிய காலையில் டைமில் இந்த மாதிரி கரெக்டுன்னு சத்தம் வரும். அப்போ என்ன பண்ணலான்னா, ஸோ இப்போ முன்னாடியெல்லாம் யூஸ் பண்ண மாதிரி அந்த எல்லோ கலர் பல்பு, மஞ்சள் கலர் குண்டு பல்பு, ஒரு 1க்கு 2 பல்பு கூட வாட்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி வாங்கி போட்டுவிட்டோம் அப்படின்னா அது லைட்டு கூட ஹீட்டுமே எமிட் பண்ணும். ஸோ அதே பார்த்திங்கன்னா அந்த குழந்தை தூங்குற ரூம் கதகதப்பாக இருக்கும். ஸோ அப்போது ஃபேனோட ஸ்பீடு 2 இல்லை 3ல் மட்டும் வச்சுங்க. சீலிங் ஃபேன் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ரூமை நல்லா கதகதப்பாக இருக்கிற மாதிரி வச்சுங்க. 3வது விஷயம், குழந்தைங்க பாலை கதக்காமல் பார்த்துங்க. குழந்தைங்க அடிக்கடி பாலை கதக்குறாங்க அப்படின்னா கூட ஒவ்வொரு டைம் வாயுவிலே கதக்கிறப்ப மூக்குக்குள்ளேயும் கொஞ்சம் போயிடும். ஸோ அதனாலே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மூக்கு அடைச்சிட்டு இந்த மாதிரி கரெக்டுன்னு சத்தம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ கதக்காமல் பார்த்துக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்போ நீங்கள் பால் கொடுத்தாலும் கட்டாயம் உட்காந்துட்டே தான் கொடுக்கணும். படுத்துட்டு என்றைக்குமே பால் மட்டும் கொடுத்துடவே வேணாம். அதே மாதிரி கொடுத்து முடிச்சிட்டும் தோலில் போட்டு மறக்காமல் தட்டி கொடுங்க. எல்லோரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குழந்தை குடிச்சிட்டு இருக்கிறப்பே தூங்கிருச்சு, சரி தட்டி கொடுத்தா எந்திரிச்சிடுவான், தூங்குற குழந்தை தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுக்க வச்சுருவாங்க. அந்த தப்பை கண்டிப்பாக பண்ணாதீங்க.
பால் கொடுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் தட்டி கொடுத்து ஏப்பம் வந்ததுக்கப்புறம் தான் படுக்க வைக்கணும். இப்போது மிட் நைட்டில் நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க, ஒரு 10 நிமிஷம் குடிச்சோடனே தூங்கிட்டாலும் பரவாயில்ல, மறக்காமல் குழந்தைய தோலில் போட்டு தட்டி கொடுத்து ஏப்பம் வந்ததுக்கப்புறம் தான் படுக்க வைக்கணும். அந்த தட்டி கொடுக்குறதும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சும்மா போட்டு நீவி விடுவாங்க, இல்லை சும்மா அப்படியே உட்கார வச்சுட்டு மேலே அப்படியே லைட்டாக தட்டுவாங்க. அப்படி பண்ணாதீங்க. எப்பவுமே என்னென்னா குழந்தையோட தாடை வந்து தோள்பட்டைக்கு மேலே இருக்கணும், நல்லா தூக்கி போட்டுக்கணும். கையை வந்து இப்படி ஃப்ளாட்டாக வச்சுட்டு தட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தையோட முதுகு வலிக்கும். ஸோ கப்பு மாதிரி வச்சுங்க. ஸோ வச்சுட்டு நல்லா இப்படி ஃபோர்ஸ்ஃபுல்லாக இப்படி தம்முன்னு இப்படி தட்டினீங்க அப்படின்னா, அதாவது சத்தம் தான் பார்த்திங்கன்னா பெருசாக வரும், பட் ஆனால் குழந்தைக்கு வலி எதுவும் இருக்காது. உடம்பை நல்லா குலுக்கணும்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ சில குழந்தைங்க ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தட்டினோன்னே போட்டுருவாங்க. சில டைம் பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் கூட ஆகும். இப்போ பால் குடிக்கிறது 10 நிமிஷம் குடித்தாலும் நீங்கள் ஏப்பம் விடுறதுக்கு அரை மணி நேரம் ஆகுதுனாலும் அது வரைக்கும் பொறுமையாக தட்டி கொடுக்கணும். ஏப்பம் விட்டதுக்கப்புறம் படுக்க வச்சிட்டிங்க அப்படின்னா பாலை கதக்க மாட்டாங்க. மொதல் 6 மாதம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு இந்த பாலை கதக்கிறது ரொம்பவே நார்மல் தாங்க. இப்போ நம்ம ப்ராப்பராக தட்டி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 இல்லை 3 டைம் அந்த மாதிரி கதக்குவாங்க. அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இப்போ இவ்வளோ மெஷர்ஸ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த சாதாரணமான மூக்கடைப்பு வராமல் தடுக்க முடியும். சப்போஸ் இந்த மூக்கடைப்பு வந்துருச்சு, கரெக்டுன்னு சொத்தம் இருக்குது, நைட் டைமில் விடிகாலையில் டைமில் ரொம்ப சிரமப்படுறாங்க, பால் குடிக்கிறதுக்கே திணறாங்க, ரொம்ப ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா நேசல் ட்ராப்ஸ் அப்படின்னு சொல்கிறது மூக்கில் விடக்கூடிய சொட்டு மருந்து. இதில் நிறைய பிராண்ட் இருக்குது. உங்கள் டாக்டர் என்ன பிராண்ட் சஜஸ்ட் பண்ணுறாரோ அதை யூஸ் பண்ணுங்கள். குழந்தைய படுக்க வச்சுட்டு 2 மூக்குலையும் ஒவ்வொரு சொட்டு விட்டுருங்க. ஸோ அது என்னென்னா சால்ட் வாட்டர் தான் அது, அந்த நேசல் ட்ராப்ஸ் உப்பு தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒரு நாளைக்கு இத்தனை டைம் தான் யூஸ் பண்ணோம் அப்படி எந்த ஒரு கணக்கும் கிடையாது. ஒரு நாளைக்கு 10 வாட்டி யூஸ் பண்ணாலும் தப்பில்லை, 20 வாட்டி யூஸ் பண்ணாலும் தப்பில்லை. இப்போ நீங்கள் தேவைப்படுது அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா கூட அந்த மூக்கு சொட்டு மருந்து கொடுக்கலாம். அதனால் எந்த ஒரு தப்புமே இல்லை. சப்போஸ் அப்படி 1/2 hour ஒன்ஸு நீங்கள் மூக்கு சொட்டு மருந்து கொடுத்துமே இந்த கரெக்டுன்னு சொத்த வருது இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா வீட்டிலே இன்னொரு நாட்டு வைத்தியம் பண்ணலாம். நீர் ஆவி பிடிச்சிக்கிறது. ஸோ பெரியவங்களாம் சளி பிடிச்சா ஆவி பிடிக்கிற மாதிரியே குழந்தைக்கும் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா நல்லா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா தண்ணி நல்லா ஸ்டவ்வில் கொதிக்க வச்சு ஸ்டவ்வில் இருந்து கீழே இறக்கி வச்சுருங்க. நல்லா ஆவி வர தண்ணியில் ஒரு அரை கை உப்பு கல் அள்ளி போட்டுருங்க. தூள் உப்பு போட வேணாம், கல் உப்பு தான் போடணும். தலையெல்லாம் கிடைக்குது அப்படின்னா வெத்தலை, நொச்சி தலை, துளசி, 90 பச்சை, ஓமவல்லி தலை 1-2 தலை உள்ளே போட்டுங்க. எந்த தலையும் கிடைக்காதுன்னா உப்புக்கல் மட்டும் போதும். போட்டுட்டு பக்கத்துலேயே சமணங்கள் போட்டு உட்காந்துக்குங்க. குழந்தைய மடியில் படுக்க வச்சுங்க. இப்போ நம்ம பெரியவங்க பிடிக்கிற மாதிரி அப்படியே குமிஞ்சு டைரெக்டாக ஆவி பிடிக்கணும் அப்படி எதுவும் இல்லை. உங்கள் மடியில் குழந்தைய படுக்க வச்சுட்டிங்கன்னா போதும். போர்வை போத்திட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த உப்பு நீர் ஆவி பிடிச்சிங்க. இப்போ நீங்கள் அடிக்கடி மூக்கு சொட்டு மருந்து விட்டுமே இந்த கரெக்டுன்னு சொத்த வர்றது இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப மறக்காமல் ஆவி பிடிங்க. ஒரு நாளைக்கு 4-5 டைம் கூட ஆவி பிடிக்கலாம். இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே இந்த கரெக்டுன்னு சொத்த வர்றது 100க்கு 90% தானாகவே சரியாயிரும். மொதல் 1 வயசு வரைக்கும் அப்பப்போ இந்த மாதிரி வர்றது நார்மல் தான். அதனால் தேவையில்லாமல் குழந்தைக்கு சளி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சி தேவையில்லாமல் பயப்பட வேண்டாம். ஸோ அப்படி நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியுமே இந்த கரெக்டுன்னு சொத்த வர்றது குறையில இருந்துகிட்டே இருக்குது, இல்லை இருக்க அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னா அவசியம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்க டாக்டர் பார்க்குறது ரொம்பவே நல்லது. இன்றைய வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.